வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு வைங்களேன். நானும் இன்றைக்கி நான் செய்கிறேன் சப்பாத்தி அப்படின்னு சொல்லிட்டேன். இது பாருங்க, அணில் இருக்க துணையன் அப்படின்னு இது வாங்கிட்டேங்க. வாங்கிட்டு சப்பாத்தி மாவு போட்டு கொஞ்சம் உப்பு அதில் போட்டு சுடு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் ஒரு ட்ராப் நெய் மட்டும் போட்டுங்க. போட்டு எல்லாம் தட்டி ரெடி ஆகிடுச்சு. ஓகேவா? பாருங்கள், எல்லாம் தட்டி ரெடி ஆகிடுச்சு. சரி, ஒரு வீடியோ போடுவோமே அப்படின்னு அப்புறம் தான் வரணும் எடுத்துட்டேன். இப்போ அது ரெடி ஆன பிறகு நான் போடுறேன். ஓகே, கண்டினியூ பண்ணுற பாருங்க. இப்போ சப்பாத்தி ரெடி ஆகின்னு இருக்குது. இப்போ போட்டேன் பாருங்க. போட்டு ஜம்முன்னு டபுள் சைட் பெட்டு போட்டேன். ஜம்முன்னு ஆகிடும். இது ரெடியான சப்பாத்தி இங்கே இருக்கார் பாருங்க. இவங்களாம் ரெடி ஆகிட்டாங்க. இந்த நெய் நான் எப்பவும் தேய்ப்பேன். சும்மா இன்றைக்கி தேய்க்கலாம் அப்படி கொஞ்சம் போட்டேன். ரொம்ப கொஞ்சம் நல்லா பிரியாக வரும், நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ சப்பாத்தி ரெடி. இந்த கத்திரிக்காய் இந்த பஜ்ஜின்னு சொல்லுவாங்களே, அது இப்போ செஞ்சு இதுக்கு அதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் இது பொங்கலுக்கு கூட நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு நல்ல கம்பெனிங்க இது. பட் சப்பாத்திக்கு இட்ஸ் வெரி குட். இதுவும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு. இந்த ஆயில் இன்னொன்று சாப்பாட்டுக்கு இந்த சமையல் எண்ணெய் இருக்குது பாருங்கள். 3 வகை ஆயில் வாங்குங்க எப்பவுமே. நான் ஒரே ட்ரான் வாங்க மாட்டேன். ஒரு கோல்டு வினர், சன்ஃப்ளவர் ஆயில், வேறு என்ன அப்படி போட்டுருவோம். ஏன்னா எண்ணெய் மாற்றி ஒரே ஆயிலில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் 3 லிட்டரு வாங்கிடுவேன். எப்படியும் எனக்கு மாதம் 4 லிட்டரு இல்லை 3 லிட்டரு ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது. நான் வாங்கிறதா தான் 3 லிட்டரு வாங்கிடுவேன். இந்த நடுவில் இந்த ரேஷனில் போடுறதும் வாங்கிடுவேன். இந்த பாம் ஆயில் போடுறாங்க பாருங்க, அதையும் கொஞ்சம் சேர்த்து அடிச்சுட்டு தான் வேறு வழி கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் இதை நம்ம எதையும் யூஸ் பண்ணக்கூடாது, நல்லாயிருக்கும். அதான் வேறு ஒன்றும் நீங்களும் அது மாதிரி செய்யுங்க, ஜாலியாக செய்யுங்க. எனக்கு இந்த சமையல் செய்யறதுலாம், சமையல் மீன்ஸ் இது மாதிரி செய்ய ரொம்ப பிடிக்குங்க. இன்னும் என் பசங்களாக இருந்தோன்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன் நான். ஏன்னா நம்ம பண்ணி ரெடி பண்ணி கொடுக்க அவங்க காலி போட்டு சூப்பராக ஆகும். நம்ம பாரு, நம்மளுக்கு அது இன்னும் பெரிய ஷீல்டு கொடுத்த மாதிரி ஆகிடும். அது ஒரு ஜாலியாக இருக்கும். அதுவும் என் பேர பசங்க இருக்காங்க பாருங்கள், அவனுக்கு இன்னும் சர்டிஃபிகேட் பலமாக கொடுப்பான். தாத்தா சூப்பர் அப்படின்னா போதும், அது ஆஸ்காருக்கு சமங்க அந்த அவார்டு. அது மாதிரி இப்போ கூட செய்யும்போது வந்தாங்க பசங்க, பேரங்க வந்தாங்க. தாத்தா வாட் ஆர் டூயிங் ஆகும்னா ரைட், மேக்கிங் சப்பாத்தினா ஓகே குட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ டிவி பார்த்துன்னு போயிருக்காரு. அதான் வேறு இல்லை. நீங்களாமா செய்யுங்க, என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்பாத்தி செய்யுங்க. ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் அப்படி ஜாலியாக நீங்கள் கிச்சனில் இறங்குங்க. நம்மளுக்கு கொஞ்சம் பிரைன் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், ஜாலி மூடாக இருக்கும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.